ஒண்ணுமே கேட்கல மாதாஜி. ஆ, இப்பதான் மாதாஜி நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஓகே, நடனகிருகம் நல்லபடியா நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். சாட்டர்டே ஃபீஸ்ட் தமிழ் டிவோட்டீஸ் மேங்களூர் இஷ்கா நமக்கு ரொம்ப நல்லபடியாக நல்ல பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காங்க, அசோசியேஷன் வித் டிவோட்டீஸ். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இன்னைக்கு டாப்பிக்கும் நமக்கு அசோசியேஷன் அப்படின்றது தான். ஸோ நல்லபடியாக நம்ம எல்லாரும் இன்னைக்கு எல்லாருமே சேர்ந்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் அப்படின்றது ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி ஏதோ என்ன டாபிக் மாதாஜி? அசோசியேஷன் வித் டிவோட்டீஸ் மாதாஜி, இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் அசோசியேஷன் வித் டிவோட்டீஸ். அசோசியேஷன். மஸ்ட் இல்லையா? அதுதானே நம்மளுக்கு பேக் போன். நல்லபடியா இருக்கு, பக்தியில முன்னேறணும், நல்ல வரணும் அப்படின்னா அந்த வகையில இன்னைக்கு நமக்கு வந்து அதுதான் டாபிக். மகாநாடு அனுகிரகம் நல்லபடியா இந்த அசோசியேஷன்ல சிறப்பா இருப்போம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு கீர்த்தன் பண்ணிடுவோம் நம்ம, அதுக்கப்புறம் நம்ம அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். மங்களச்சரண் ஆஃபர் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहन ललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिते नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यत्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। कृष्णा। ओके, हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் மாதாஜி, எல்லாருக்கும் வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து இப்போ ஒரு சின்னதா ஒரு பஜன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஜெய் பிரணாம்ஸ் பிரபுஜி, டிவோட்டீஸ் எல்லாருக்கும் என்னோட வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ். அதான் மாதாஜி வந்துட்டேன் மாதாஜி. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் எல்லாருக்கும். ஓகே. जय राधा माधव जय कुंज बिहारी। जय राधा माधव जय कुंज बिहारी। जय गोपी जन वल्लभ जय गिरिवरधारी। जय गिरिवरधारी। यशोदानन्दन ब्रजजन रञ्जन यशोदानन्दन
ब्रज जन रंजन यमुन तीरा नचारे यमुन तीरा वनचारी जय राधा माधव जय कुंज बिहारी. இது வந்து பிரபுபாத்தா எப்பயுமே இந்த சாங் வந்து பாடுவாங்க. அவங்களோட லெக்சர்ல மேக்ஸிமம் நம்ம நிறைய கேட்டிருப்போம். ஏன்னா இந்த 4 லைன்ஸ் தான் இந்த சாங். சரிங்களா? ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா பிருந்தாவனத்தில் உள்ள பாஸ்ட் டைம்ஸ் அப்படியே இதில் வந்துட்டு எல்லாமே இருக்கும். எல்லாரும் இருப்பாங்க. சரிங்களா? கிரிவரதாரி இருப்பாங்க, கோபிஸ் இருப்பாங்க, கோபாஸ் இருப்பாங்க, ராதாராணி அம்மா, யசோதம்மான்னு எல்லாரும், யமுனா. சரிங்களா? ஸோ எல்லாமே அப்படியே ஒரு விருந்தாவன் பாஸ்ட் டைமே அப்படி நம்மளுக்கு வந்துட்டு முன்னாடி வரும். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு அல்டிமேட் கோல் கோலோக விருந்தாவன் தான் இல்லைங்களா? அப்போ பகவான் வந்து இங்கே பூலோகத்தில் விருந்தாவனில் எப்படிலாம் பாஸ்ட் டைம் பண்ணாங்க, அங்கே யாரெல்லாம் அவங்க கூட இருந்தாங்க, அது எல்லாமே இந்த 4 லைன்ஸில் வந்து நல்லபடியாக நமக்கு கிடைச்சிடும். சரிங்களா? இதோட மீனிங்கே என்ன அப்படின்னா, கிருஷ்ணா யார் அப்படின்னா ராதாராணி அம்மோட லவர் இல்லைங்களா? அது அது வந்து கொடுத்துருப்பாங்க. அதுமாரி அவங்க நிறைய பாஸ்ட் டைம்ஸ் வந்துட்டு அந்த விரஜ பூமியில் நல்லபடியாக பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே வந்து அவங்க வந்து கோவர்தன் மலையை உயர்த்தியிருக்காங்க அப்படின்றதும் இந்த பாட்டில் வந்துட்டு வரும். சரிங்களா? ஸோ இந்த பாஸ்ட் டைம்ஸ் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்குறோம். இந்த பாஸ்ட் டைம்ஸ்லாம் ராதாராணி அம்மாவோட பகவானுக்கான பாஸ்ட் டைம்ஸு, அப்புறம் வந்து அந்த விரஜ பூமியில் நடந்த பாஸ்ட் டைம்ஸு, பகவான் வந்து சறுக்கு மரம் விட்டது, எல்லாரோடையும் சேர்ந்து உணவு எடுத்துக்கிட்டது, இந்த மாதிரி நம்ம அங்கே போனோன்னா விருந்தவன் போனாலும் இந்த இடங்கள்லாம் நம்மளால் நல்லபடியாக பார்க்க முடியும் இல்லைங்களா? ஸோ அந்த இடங்கள்லாம் நம்ம மனசில் நினச்சி இந்த பாட்டை வந்து ரொம்ப டெடிக்கேட்டடாக பண்ணணும். ஒரு விருந்தாவன் தாம் யாத்ரா போயிட்டு வந்த ஒரு நிலை நமக்கு அவ்வளோ பியூரிஃபிகேஷன். சரிங்களா? அதனால் இந்த ஒரு குட்டி ஒரு சாங் வந்து அவ்வளோ பொட்டென்ட்டானது. எல்லா சாங்குமே ஆச்சாரியர்கள், வைஷ்ணவ ஆச்சாரியர்கள் கொடுத்த பஜன்ஸ், கீர்த்தன்ஸ் எல்லாமே அப்படி தான். இது வந்து விருந்தாவனத்தை அப்படியே நமக்குள்ளார கொண்டு வர்றது. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து கோவர்தன் மலையை தூக்கின பாஸ்ட் டைம் வருதா, அதுக்கப்புறம் யசோதா அம்மாவோட அவங்க நடத்தின லீலைகள். ஏன்னா அவங்க தான் ரொம்ப பிரியமான மகன் இல்லைங்களா? யசோதா அம்மாவுக்கு தவம் என்ன தவம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி யசோதா அம்மாவோட குழந்தை. அதே மாதிரி பிரஜவாசிகளுக்கெல்லாம் அவங்க வந்து எப்பயுமே ஒரு சந்தோஷம், பரமானந்தத்தை கொடுக்குறவங்க. அதுமாரி அந்த ஃபாரஸ்ட் 12 வனங்கள் இருக்குது, அதில் எல்லாம் பகவான் வந்து அவங்களோட பாஸ்ட் டைம்ஸ் பண்ணியிருக்காங்க. யமுனா ஆத்தங்கரையில் பாஸ்ட் டைம்ஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுற ஒரு சாங் தான் இது. ஸோ அதனால் அவசியம் இந்த பாட்டு வந்து நம்ம தினமுமே பிருந்தாவன் நினச்சி மனசில் மானசீகமாக போக முடிகிறப்ப போகணும், போக முடியாதப்ப அந்த விப்ரலம்ப பாவத்தில் நம்ம இருக்கிற இடத்துலையே நம்ம வந்து விருந்தாவன் தாம நினச்சி இந்த சாங் வந்து நம்ம வந்து அவசியம் பாடணும். சரிங்களா? ஸோ இந்த பஜனோட நம்ம இன்னைக்கான கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு கீர்த்தன். சாரி, எனக்கு நல்ல கோல்டு, அதனால் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நமோ விஷ்ணுபதாய கிருஷ்ணபிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த ஸ்வாமின் இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी औषध्यादेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे,
ஹரே ராம் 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 ஹரே ஹரே. எல்லாருமே சொல்லலாம், ஆனா எப்படி இருக்கும் தெரியல. அன்மியூட் பண்ணி சொல்லணும்னா சொல்லுங்க, இல்லைன்னா அங்கேயே வந்துட்டு மியூட்லயே சொன்னாலும் ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம ஹரே ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ஹரே ஹரே ராம ராம ஹரே ராம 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 ஹரே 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 ஹரே. ஹரே ராம ஹரே ராம ராம ஹரே ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ராம ராம ஹரே கிருஷ்ணா ஹரே. ஹரே ஹரே சவுண்ட் ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. ராம் ஹரே ஹரே ராம் கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ராம ஹரே ராம ஹரே ஹரே. கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம ஹரே கிருஷ்ண ராம ராம கிருஷ்ண ராம ஹரே ஹரே ஹரே. ராம ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண Krishna Hare கிருஷ்ண Krishna கிருஷ்ண Krishna ஹரே Krishna ஹரே. Hare Hare ஹரே ராம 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 ஹரே ஹரே. Hare Hare ஹரே Hare கிருஷ்ண Krishna Hare கிருஷ்ண Krishna கிருஷ்ண Krishna கிருஷ்ண Krishna Hare ஹரே Hare ஹரே. ஹரே ராம Rama ஹரே Hare ராம Rama Rama ராம Rama ஹரே Hare ஹரே. Hare ஹரே கிருஷ்ணா Hare கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே Hare ஹரே. Krishna Mataji. ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே. அடுத்தது வேற அடுத்தது சரியா? Hare ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே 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 Krishna, Hare Krishna, Krishna Krishna Krishna, Krishna Hare Hare Hare, Hare ஹரே Hare ராம Rama Hare Hare Rama, Rama ராம Rama Rama Rama, Rama ஹரே Hare Hare Hare. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. हरे कृष्णा ஹரே कृष्णा கிருஷ்ணா कृष्ण ஹரே कृष्ण हरे கிருஷ்ணா हरे கிருஷ்ணா हरे கிருஷ்ணா राम ஹரே हरे ஹரே. राम ஹரே हरे ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே ஹரே Hare Krishna ஹரே Krishna Krishna Hare ராமா Hare Hare Rama Hare Rama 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 ராம Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama Hare Hare Rama Rama, Hare Rama Rama, Rama Rama Hare Rama, Hare. Hare Hare. ஹரே Hare Krishna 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 Hare ஹரே Hare Hare Rama கிருஷ்ணா Hare Rama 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 ஹரே Hare Hare. கிருஷ்ணா Hare Krishna Krishna கிருஷ்ணா Krishna Hare Hare கிருஷ்ணா Hare Rama Hare ஹரே Rama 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 ஹரே. Hare Hare. ஹரே ராம Hare Rama ஹரே ராம Hare ராம Rama ராம Rama Rama ஹரே Hare ஹரே. राम Hare. राम हरे हरे ஹரே கிருஷ்ணா Hare ஹரே Krishna, ஹரே हरे கிருஷ்ணா राम கிருஷ்ணா हरे ஹரே राम கிருஷ்ணா राम हरे राम கிருஷ்ணா राम राम கிருஷ்ணா हरे हरे ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே हरे ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெய ஹரே கிருஷ்ணா பரத ஹரே ஜெய கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஜெய कृष्ण ஹரே हरे ஹரே. हरे ஹரே ஜெய ராம சத்குருநாத Hare ஹரே Rama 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 ஹரே Hare ஹரே. Hare. Hare குருதேவா Krishna ஜெய ஹரே கிருஷ்ணா ஹரே ஜெய கிருஷ்ணா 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 ஜெய ஹரே ஹரே. हरे राम ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெய கௌர ஹரி போல் ஹரி ஹரி போல் போல் ஹரி ஹரி போல் கௌர ஹரி போல் नित्य गौर प्रमानंदे हरे हरि बोल नित्य गौर प्रमानंदे हरे हरि बोल हरे कृष्णा
ஹரே கிருஷ்ணா கீர்த்தனை மாதாஜி. கேட்டு நம்ம வந்துட்டு ஒரு தடவை சொல்றதும், அப்புறம் எல்லா டிவோட்டிஸும் ஒரு தடவை சொல்றதும், அந்த மாதிரி ஃபார்மேட்ல தான் வரும். ஆனா இது ஆன்லைன்றதுனால எல்லாரும் சேர்ந்து சொல்ற மாதிரி இருக்கு. ஹரே கிருஷ்ணா. நல்லாவே நம்ம கீர்த்தனம் பண்ணியிருக்கோம் பகவானோட அனுகிரகத்துல. எல்லா டிவோட்டிஸ்க்கும் என்னோட வணக்கங்கள். நம்ம வந்து இன்னைக்கு டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அசோசியேஷன் வித் டிவோட்டிஸ். அது வந்து வேறனா சரியா? ஏன்னா டிவோட்டிஸோட அசோசியேஷனோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்றது நம்ம எல்லாருக்கும் நல்லபடியா தெரிஞ்ச ஒரு விஷயம். ஏன்னா ஒரு 4 இயர்ஸா நம்ம வந்துட்டு இந்த இதுல நம்ம இருக்கோம் அசோசியேஷன்ல இல்லைங்களா? சத்சங்ல அந்த வகையில இதையும் டைட்டுగా தான் வந்து ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே மியூட் பண்ணிக்கோங்க. ஹரி போல். இல்ல நான் கேட்டுட்டு இருக்கேன் நீங்க எல்லாரும் பேசுறத. ஹரே கிருஷ்ணா. ஓகே. அசோசியேஷன் அப்படின்றது டிவோட்டிஸ் அசோசியேஷன்றது ரொம்ப மஸ்ட் இல்லைங்களா? ஏன்னா ஆம், நம்ம பொதுவாகவே குழந்தைங்களுக்கு சொல்லுவோம் நல்லவங்களோட பழகணும் அப்படின்ட்டு. ஏன்னா தப்பான குணங்கள் உள்ள பிள்ளைங்களோட பழகுனாங்க, பழக்க வழக்கங்கள் பேசுறது இதெல்லாம் அப்போ ஈஸியாக இவங்களுக்கும் அந்த பழக்கங்கள் பேசுற அந்த தன்மை எல்லாம் வந்துடும். அதனால நம்ம எப்பயுமே எப்படின்னா ஒரு நம்மலாம் வந்து ஒரு மேக்னெட் மாதிரி இருப்போம் சரிங்களா? இல்லைன்னா ஒரு அயன் மாதிரி இருப்போம். நம்மளை சுற்றி என்ன இருக்கோ அந்த சுபாவத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம போய் அட்ராக்ட் ஆயிடுவோம். ம். அது நம்மளால நல்லாவே பார்க்க முடியும். முக்குணங்கள் இருக்கு. அந்த முக்குணங்கள்ல அவங்கவங்களோட குணத்துக்கு ஏற்ற மாதிரி அசோசியேஷன் வச்சுப்பாங்க. இப்போ தமோகுணம் உள்ளவங்களுக்கு தமோகுணம் உள்ளவங்களோட அசோசியேஷன் ரொம்ப பிடிக்கும். ரஜோகுணம் உள்ளவங்களுக்கு ரஜோகுணம் உள்ளவங்களோட அசோசியேஷன் பிடிக்கும். அதே சாத்வீக குணத்தில் உள்ளவங்களுக்கு சாத்வீக குணத்தில் உள்ளவங்களோட அசோசியேஷன் பிடிக்கும். பக்தர்களுக்கு பக்தர்களோட அசோசியேஷன் பிடிக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அசோசியேஷன்றது ரொம்ப மஸ்ட்டு. ஒரு பேக் போன் அப்படின்னே சொல்லலாம் எல்லா விஷயத்துலையும். அதுலேயும் பர்டிகுலராக கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் நம்ம வந்து ரொம்ப எப்படி நான் சொல்கிறது, ரொம்ப பிளெஸ்டு சோலு, பகவானால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆத்மாக்கள் நம்ம. அதாவது 8 பில்லியன் மேலே வந்துட்டு இது சரிங்களா? அதாவது மக்கள் தொகை ரொம்ப அதிகமாக இருக்கிற இந்த ஒரு கலியுகத்துலேயும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதுலேருந்து ரொம்ப செலக்டடான சோல்ஸாக நம்ம வந்து இந்த மாதிரி அசோசியேஷனில் நல்லபடியாக இருக்கோம். ரொம்ப கம்மி பர்சன்ட் சரிங்களா? 0.0023 அந்தளவு தான் கிருஷ்ண பக்தியில் இருக்கிறவங்க அப்படின்னு பார்க்கும்போது உலகம் தொகையில் மக்கள் தொகையில். ஸோ அதில் நம்மளும் இருக்கோம்னு நினைக்கும் போதே ஒரு சந்தோஷம். அந்த வகையில் நம்ம வந்து இந்த கிருஷ்ண பக்தி நல்லபடியாக ப்ராக்ரஸ் ஆகணும் அப்படின்னா இந்த அசோசியேஷன்றது ரொம்ப மஸ்ட்டு சரிங்களா? அதுதான் நம்ம இன்னைக்கு அதோட இம்பார்ட்டன்ஸ் தான் நம்ம சாஸ்திரத்துலேயே என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்றதை கோட் பண்ணி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நம்மளை சுற்றி பார்க்குற இப்போ நம்ம பர்டிகுலர் ஹியூமன் லைஃப்பை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஏன்னா ஹியூமன் லைஃப்பில் மட்டும்தான் நம்ம அசோசியேஷன்லேருந்து பக்தி பண்ண முடியும் இல்லைங்களா? மற்ற கிரியேச்சர்ஸில் மற்ற இதில் பிறப்பில் நம்மளுக்கு அது ரொம்பவே கிடையாது. இன்னும் சொல்ல ரொம்ப கம்மியில் கிடையாது. ஏதாவது சுக்ருதி இருந்தால் 1 2 ஒரு பேரட் வந்து கிருஷ்ணா பேரை சொல்கிறது அதெல்லாம் நம்ம கேட்டிருப்போம். ஆனாலும் அந்த ஒரு பக்தி பாவத்தில் பண்ணுறது, அந்த இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி மைண்டை பகவான் மேலே என்கேஜ் பண்ணி சென்சஸ்லாம் பண்ணுறதுன்றது ஹியூமன் லைஃப்பில் தான் இல்லைங்களா? ஸோ அதனால் நம்ம ஹியூமன் லைஃப் பற்றி தான் நம்ம பார்க்குறோம். இந்த ஹியூமன் லைஃப் வந்து இந்த ஹியூமன் பீயிங்ஸ் வந்து 2 வகையாக இருக்குது. ஒன்று வந்து கிருஷ்ணகிட்டே வர்றதில்ல சரிங்களா? அந்த மாதிரி மாயாவோட கண்ட்ரோலில் இருக்கிறவங்க, பக்தி பகவான் சாஸ்திரம் இதெல்லாம் வராதவங்க, எப்பயுமே நான் எனது அப்படின்றதுல இந்த அனர்த்தங்கள்லாம் அதெல்லாம் அதிகமாக வச்சுக்கிட்டு நம்ம இந்த ப்ரைடு எல்லாமே என்னால் தான் நடந்தது, இந்த மாதிரி ஒரு டைப் ஆஃப் ஹியூமன் லைஃப் அப்படின்றது ஹியூமன் பீயிங்ஸ் அப்படின்றத நம்ம பார்க்குறோம் நம்மளை சுற்றி இல்லைங்களா? இன்னொரு சைடு என்ன அப்படின்னா பகவானுக்கு ஃபேவரபுளாக பக்தி பண்ணுற ஒரு நிலையில் இருக்கிற ஆத்மாக்கள் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம் சரிங்களா? ஸோ அந்த வகையில் இருக்கிறவங்க பகவானுக்கு பக்தி செய்கிற நிலையில் இருக்கிற ஆத்மாக்கள் பற்றி தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா நமக்கு வந்து பகவானே வேண்டாம், நான் மாயா சக்தியிலே இருந்துக்கிறேன், நான் எனது அனர்த்தங்களோட ரஜகுணம் குணத்தோட வாழறேன் அப்படின்றவங்கள நம்ம இப்போ ஃபோக்கஸ் பண்ண போகிறதில்ல. ஏன்னா அவங்களுக்கு ஒரு சுக்ருத்தி கிடச்சி வருவாங்க சரிங்களா? பகவான் வந்து யாரையும் வந்து நிராகரிக்கிறது இல்லை. ஆனால் அந்த டிசைர் அவங்களுக்கும் எப்படியாவது முக்கியமாக டிவோட்டிஸை பார்த்து அவங்களுக்கும் வரும் சரிங்களா? அதுதான் அசோசியேஷன் வித் டிவோட்டிஸை பார்க்க அவங்களோட அசோசியேட் பண்ண அவங்களும் வருவாங்க. ஆனால் இப்போதைக்கு நம்ம என்னென்னா யார் வந்து பகவான் சாஸ்திரம் இதெல்லாம் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற நிலையில் பக்தி மார்க்கத்துக்கு வராங்களோ அவங்கள தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் எப்படி நம்ம அதில் ப்ராக்ரஸ் ஆகுறது அப்படின்றது தான் சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பக்தி மார்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன ஒரே கோல் இருக்கும் அப்படின்னா நல்லா என்டிவர் பண்ணி பகவானை அடையணும், பக்தி பண்ணி பகவானை அடையணும். ஏதோ ஒரு நிலையில் அவங்க கிருஷ்ணாவோட கனெக்டடாக இருப்பாங்க.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கர்ம யோகத்தை ஃபாலோ பண்ணுறவங்களா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட செயல்கள் எல்லாத்தையும் பகவானுக்காக செய்வாங்க. சரிங்களா? எதுவும் தனக்கு பிரதிபலன் எதிர்பார்க்காம பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள் அப்படின்றது அது கர்ம யோகத்தில் ஃபாலோ பண்ணுறது. இன்னும் முழுமையாக பக்தின்றது வராமல் செய்கிற செயலை பகவானுக்காக டெடிகேட் பண்ணி பண்ணுறது, அந்த மாதிரி இருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி ஞானிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஜட உலகங்கள்லேருந்து விலகி இருப்பாங்க. அதுக்கப்புறம் மெடிடேட் பண்ணுவாங்க. அப்சல்யூட் மேல மெடிடேட் பண்ணுவாங்க. ரூபம் இல்லாம மெடிடேட் பண்ணி, அந்த நிலையில அவங்க பகவானோட சம்பந்தத்துல இருப்பாங்க. அதே வந்து அஷ்டாங்க யோகத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களும் மெடிடேட் தான் பண்ணுவாங்க. ஆனா பரமாத்மா, இதயத்துல இருக்கிற பரமாத்மா. இவங்க வந்து ரூபம் இல்லாம ஒளிய மெடிடேட் பண்ணுவாங்க. பகவானோட தேஜஸ். இவங்க வந்து பகவானோட ரூபத்த மெடிடேட் பண்ணுவாங்க. யாரு? அஷ்டாங்க யோகிஸ். அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, 2 பேருமே அந்த பிரம்மஜோதில ஐக்கியமாகணும் அப்படின்ற ஒரு நிலையில அவங்களோட ப்ராக்ரஸ் இருக்கு. ஸோ கிருஷ்ணா பக் இது அ பக் அதாவது பகவான அடையணும். அந்த ஒரு நிலை இருக்கும். ஆனா அதே வந்து செயல்கள் நிஷ்காம கர்ம யோகம் மூலியமா, அப்புறம் ஞான யோகம் அதுல மெடிடேட் பண்ணுவாங்க. ரூபம் இல்லாம தேஜஸ. அது அஷ்டாங்க யோகிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, ரூபத்த மெடிடேட் பண்ணுவாங்க. அந்த வகையில பிரம்மஜோதில கலந்துருவாங்க 2 பேரும். இதுலயே டிவோட்டீஸ் வராங்க. நம்பலாம் தான். சரிங்களா? நம்பலாம் என்ன அந்த பாதையில இருக்கோம். முக்கியமா நானு. சரிங்களா? என்ன பண்றோம் அப்டின்னா, நம்மளோட செயல்கள் எல்லாத்தையும் பகவானுக்கு ஆத்மார்த்தமா, சரிங்களா? செயல்கள்னா வெறும் ஒண்ணு நிஷ்காம கர்ம யோகத்துல அந்த அதுலயே இன்னும் பூர்ணமான, சரிங்களா? நிலையில நம்ம என்ன பண்ணோம், டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம ஈடுபடுவோம் பகவான் கிட்ட அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு எப்படி தெரியணும்? இதெல்லாம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, நம்ம ஆல்ரெடி நம்ம அந்த பாத்துல தான் இருக்கோம். பகவத்கீதையை தெரிஞ்சுக்கிறதன் மூலியமா. ஏன்னா எல்லா உபநிஷத்தோட சாராம்சம் பகவத்கீதை. கீத உபநிஷத் நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஸோ பகவத்கீதையை நம்ம படிக்கும்போது நமக்கு ஈஸியா பக்தி தான் உயர்ந்தது. கர்மயோகம், ஞானயோகம், அஷ்டாங்க யோகத்தோட பக்தி தான் உயர்ந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஃபர்ஸ்ட் இது தெரியணும். ஹியூமன் லைஃப்ல நமக்கு வந்து பகவத்கீதை அப்படின்ற நாலேஜ் நம்ம வந்து கெயின் பண்ணும்போது தான் நமக்கு கிளாரிட்டியே கிடைக்கும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம பெர்ஃபெக்ஷன்ல இல்லைன்னு தான் அர்த்தம். சரிங்களா? பகவான் யாரு? நம்ம ஆத்மான்ற ஞானத்தோட நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு பக்தி பண்ணணும். இந்த நாலேஜ் நம்மளுக்கு எப்போ தெரிய வரும்? ஒரு ஹியூமன் லைஃப்ல முக்கியமான நாலேஜ் இதுதான். அதுவே எப்போ தெரியும்னா பகவத்கீதை லேர்ன் பண்ணும்போது தான். ஸோ அந்த வகையில் சாஸ்திரம் துணை கொண்டு நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம் பக்தி தான் சிறந்தது அப்படின்றது. அது பகவத்கீதையில் நம்ம 6.46 47 ஸ்லோகத்துல நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? யோகினாம் அப்பி சர்வேஷாம் மத் கதே நந்திர ஆத்மனா ஸ்ரத்தவான் பஜதே யோமா சமே யுக்த ஓமதஹ அப்படின்ற ஸ்லோகத்திலே நம்ம பார்க்குறோம். என்ன சொல்றாங்க? எல்லா யோகிகளிலும் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா? இந்த 4 யோகிகள்ல யார் ஒருத்தவங்க பக்தி சேவை நம்பிக்கையோட பகவானுக்கு பண்றாங்களோ, அவங்க எப்பயுமே என்னோட இருக்காங்க அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அதுதான் சிறந்த நிலை அப்படின்றத பகவான் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க இல்லைங்களா? ஸோ அந்த வகையில பக்தி தான் சிறந்ததுன்றத நம்ம பகவத்கீதையில நம்ம படிக்கிறோம். சரி. இப்ப இந்த உலகத்துல இது அந்த ப்ரொசீஜர். யாரெல்லாம் ஒரு பக்தி மார்க்கத்துல அ அ நம்ம பார்த்தோம்ல 2 டைப் ஆஃப் ஹியூமன் அப்படின்னு. ஒருத்தவங்க சுத்தமா மாயா கண்ட்ரோல்லயே நான் இருந்துக்கிறேன்றவங்க. இன்னொருத்தவங்க முக்தி மார்க்கத்துக்கு வர்றதுக்கு விருப்பப்பட்டு பகவான் கிட்ட வரவங்க. அப்படின்னு தானே நம்ம பார்த்தோம். அப்படித்தானே ஆரம்பிச்சோம். இல்லைங்களா? சரி. அந்த வகையில அல்டிமேட் டெஸ்டினேஷனா பக்தி தான் சிறந்ததுன்னு வர்றது தான் சரியான ஒரு பாத்து. சரிங்களா? எல்லா பாத்தையும் விட பக்தி தான் சிறந்தது. இதுல நம்ம இப்ப பார்த்தோம்னா, நெறைய பேர் இருக்கோம். நம்ம எல்லாருமே வேற வேற கண்ட்ரிலயோ, வேற வேற குடும்பத்துல, வேற வேற பழக்கவழக்கங்கள்ல இப்படி இருந்தவங்க தான். ஆனா, இப்ப நம்ம எல்லாரும் வந்து ஒண்ணா இந்த அசோசியேஷன்ல இருக்கோம் அப்படின்னா, ஆம், அதுக்கு மெயினா வந்து பகவான் தான். இல்லைங்களா? கிருஷ்ணா, பகவத்கீதை. அந்த 7.7 ஸ்லோகத்துல இருக்கு இல்லைங்களா? நூல் வந்து நூல்ல முத்துக்கள் கோக்கப்பட்டது போலன்னு. பகவான் வந்து நமக்கு எல்லாருமே ஆதாரம். அதன் மூலியமா வேற வேற இடத்துல நம்மள என்ன பண்ணியிருக்கோம்? வந்து நம்ம எல்லாரும் அழகா இங்க அசோசியேஷன்ல கிருஷ்ண பக்திய பண்ணிட்டுருக்கோம். முத்துக்கள்ல நூற்கள்ல கோர்க்கப்பட்டது மாரி, நம்ம எல்லாம் கிருஷ்ணா சென்டரா வச்சுட்டு நம்ம இந்த அசோசியேஷன்ல இருக்கோம். பக்தி பண்றதுல, ப்ராக்ரஸ் பண்றதுல முயற்சி பண்ணிட்டுருக்கோம். இல்லைங்களா? ஸோ அந்த வகையில இந்த உலகத்துல எல்லாருமே வேற கண்ட்ரி, வேற இம்ப்ரஷன்ஸு, வேற எஜுகேஷன் எல்லாரும் ஒரே மாரி எஜுகேஷன் இல்ல. அதே மாரிலாம் நம்மலாம் இருக்கோம்.
அப்ப நம்ம வீட்ல என்னென்ன கேள்விகள்லாம் பேசிக்கா வரும் ஆரம்பத்துல அப்படின்னா, பகவானோட நேச்சர் என்ன? ஜீவாத்மாவோட நேச்சர் என்ன? இந்த உலகத்தோட நேச்சர் என்ன? இந்த ஜட உலகத்தோட நேச்சர் என்ன? நமக்கு பகவானுக்கு இந்த உலகத்துக்குலாம் என்ன ரிலேஷன் இருக்கு? இந்த மாரி கொஸ்டின்ஸ்லாம் நம்மளுக்கிட்ட வரும். இல்லைங்களா? நம்மளோட கோல் தான் என்ன? அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் இருக்கும். ஏன் வந்து நல்லவங்களுக்கெல்லாம் கெட்டது நடக்குது? ஏன் பிறப்பிறப்பு சுழற்சி இருக்கு? இந்த மாரியான கொஸ்டின்ஸ்லாம் நம்மகிட்ட இருக்கும். இல்லைங்களா? இதெல்லாம் நம்மகிட்ட இந்த கொஸ்டின்ஸ்க்குலாம் நம்மளுக்கு எப்படி ஆன்சர் கிடைக்கும்? நேரா பகவத்கீதை நானே நம்ம தான் இப்ப பார்த்தோம்ல பகவத்கீதையில 6.47 ஸ்லோகம் படிச்சு, நெறைய ஸ்லோகம் இருக்கு பக்திக்கு ப்ரையாரிட்டி குடுக்கறது. இருந்தாலும் அந்த ஒரு அது படிச்சு உடனே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுவோமான்னா கிடையாது. இத நமக்கு புரிய வைக்கிறதுக்கு ஏன்னா மெட்டீரியல் படிப்புக்கே நமக்கு என்ன தேவைப்படுது? ஸ்கூல்லாம் தேவைப்படுது, காலேஜ்லாம். அப்ப இதுக்கு என்ன தேவைன்னா அசோசியேஷன், பானிஃபைட் பரம்பரா, டிவோட்டீஸோட அசோசியேஷன் இருந்தா தான் நம்மளால என்ன பண்ண முடியும்? இந்த மாரி டிரான்சென்டென்டல் டிஸ்கஷன நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அந்த சம்பந்த, அபிதேய, பிரயோஜனா இதெல்லாம் நம்மளால லேர்ன் பண்ண முடியும். இல்லைங்களா? இந்த வார்த்தை எல்லாமே இந்த சத்சங் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியவே வந்துச்சு. நான்லாம் ரொம்ப டம் ஹெட்டட். இந்த மாரி கொஸ்டின் கூட கேட்டது கிடையாது. நான் ஏன் இங்க இருக்கேன்? ஜீவாத்மானா என்ன? பரமாத்மா யாரு? இந்த மாரிலாம் கூட எனக்கு கிடையாது. எனக்கு இருந்த ஒரே ஒரு டிசைர் என்னன்னா, பகவத்கீதை படிக்கணும். அது மட்டும் தான் இருந்தது. அதுக்கப்புறம் உள்ளார வந்ததுக்கப்புறம் இவ்வளோ விஷயங்கள் 5 சப்ஜெக்ட் மேட்டர்ஸ் இன் பகவத்கீதா தெரிஞ்சது. டிவோட்டீஸோட அசோசியேஷனோட மகிமை தெரிஞ்சது. சரிங்களா? இதெல்லாம் டிரான்சென்டென்டல் டிஸ்கஷன்னு ஒண்ணு இருக்கு அப்படின்றது தெரியுது. சரிங்களா? சம்பந்த அபிதேய பிரயோஜனம். சம்பந்தம். நமக்கும் பகவானுக்கும் என்ன சம்பந்தம்? அந்த சம்பந்தத்துல நம்ம அந்த ரிலேஷன்ஷிப் எஸ்டாப்ளிஷ் பண்ணி எப்படி அத ப்ராக்ரஸ் பண்ணணும்? அபிதேயா, பிரயோஜனா. பகவானை நம்ம பக்தியில அடைஞ்சு என்ன அவங்களுக்கு கைங்கரியம் பண்றோம். ஸோ இந்த அளவுக்கு நம்மளோட அல்டிமேட் கோல். சரிங்களா? பிரயோஜனான்றது. பிரேம பக்திய ரியலைஸ் பண்ணி பகவானுக்கு பக்தி பண்றது. அது வரைக்கும் உள்ள ப்ராசஸ்லாம் அபிதேயாவுல வந்துரும். சரிங்களா? ஸோ இந்த மாரி விஷயங்கள நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா, நம்மளுக்கு என்ன வேணும்னா, சாது சங்கா வேணும். சாது சங்கா இல்லாம சரிங்களா? அதுவும் நம்மலாம் ரொம்ப பிளெஸ்டு. பானஃபைட் பரம்பரால வேற இருக்கோம். அது இன்னமுமே நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய சுக்ருதி. வேற ஏதோ ஒரு இடத்துல எனக்கு வந்து டிரான்சென்டென்டல் நாலேட்ஜ் வேணும்னு வேற ஏதோ ஒரு இடத்துல போகாம, சரிங்களா? நம்ம எங்க இருக்கோம்? சரியான ஒரு பாத்துல இருக்கோம். ஸோ அது மாரி டிவோட்டீஸோட அசோசியேஷன்றது மஸ்ட்டு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதுவரைக்கும் டிவோட்டீஸ் அசோசியேஷன் வேணும், ஏன் வேணும் அப்படின்ற அளவுக்கு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ டிவோட்டீஸோட அசோசியேஷனோட இம்பார்ட்டன்ஸ் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஆதிசங்கராச்சாரியார் சொல்லியிருக்காங்க. ஆ நம்ம வந்து இந்த ஜட உலகத்துல அதாவது இதுல பஜகோவிந்தத்துல 13வது ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. சரிங்களா? கிருஷ்ணம் அபி சஜன சங்க திரேக பவ பவதி பவாநவ தரணே நௌக அப்படின்றது தான் அந்த ஸ்லோகம். சரிங்களா? ஸோ இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம இந்த ஜட உலகத்தோட மிஸ்ஸரீஸ் இருக்கு இல்லையா? இத கடக்கணும். இந்த பிறப்பிறப்பு சுழற்சிய கடக்கணும் அப்படின்னா, நமக்கு அசோசியேஷன் மஸ்ட்டு. அசோசியேஷன் டிவோட்டீஸோட அசோசியேஷன் இல்லாம, நம்மளால பகவான் யாரு? நம்ம ஆத்மா, நம்மளோட நிலை என்ன? பகவத்கீதைய புரிஞ்சுக்கிறதோ, இல்ல எப்படி பக்தி பண்ணணுன்றதோ, அது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஸோ அந்த வகையில நம்மளுக்கு வந்து டிவோட்டீஸோட அசோசியேஷன் வேணும் அப்படின்றத ஆதிசங்கரரும் ரொம்ப அழகா நம்மளுக்கு குடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஏன்னா, நம்ம எல்லாரும் எங்க இருக்கோம்னா, இந்த ஜட உலகத்துல இருக்கோம். சரிங்களா? இருக்கிற இடத்துல என்னவோ அத தான் நம்ம செய்வோம். இல்லைங்களா? ஸோ அந்த மாரி இந்த ஜட உலகத்துல நம்ம இருக்கிறதுனால, நம்மள்கிட்ட என்ன அதிகமா இருக்குன்னா, இந்த மெட்டீரியலான விஷயங்கள் தான் நம்மள ரொம்ப அதிகமா தாக்கும். ஏன்னா சுத்தி இருக்கிறதெல்லாம் ஜட விஷயங்கள் தான். இல்லைங்களா? ஸோ அதனால நம்ம ஆட்டோமேட்டிக்கா தன்னிச்சையா நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த ஜட உலக விஷயங்கள நம்மள ஈடுபடுத்திக்கிட்டு, அதுல உள்ள ஆப்ஜெக்ட்ஸ என்ஜாய் பண்ணிக்கிட்டு, நம்மளோட சென்சஸ சர்வ் பண்ணிக்கிட்டு, இப்படி தான் நம்ம வாழ்க்கைய நம்ம வாழ்வோம். இதுதான் இயல்பாவே நடக்கும். ஏன்னா நம்ம இருக்கிற இடம் அப்படி. இப்ப ஸ்கூலுக்கு போனோம்னா என்ன பண்ணுவோம்? படிச்சோம். ஆஃபீஸ் போனா என்ன பண்ணுவோம்? ஒர்க் பண்ணுவோம். வீட்ல இருந்தா என்ன பண்ணுவோம்? வீட்ல இருக்கிற அந்த இயல்புல நம்ம இருப்போம். இல்லைங்களா? அது மாரி நம்ம ஜட உலகத்துல இருக்கோம். அப்ப இதுல என்ன நம்ம பண்ணோம்னா, இயல்பா நம்மளுக்கு என்ன பண்ண முடியும்னா, இந்த மாயா சக்தியின் மூலியமா ஆப்ஜெக்ட்ஸ்லாம் என்ஜாய் பண்றது, நம்மளோட சென்சஸ சர்வ் பண்றது, இத தான் நம்மளால ரொம்ப நல்லா பண்ண முடியும். சரிங்களா? இதான் இயல்பாவே வரும். அப்ப இந்த ஒரு இயல்புலேருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா, என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம சாது சங்காவ நம்ம எடுக்கணும் அப்படின்றதுதான்.
இந்த மாதிரி சாது சங்கோட இம்பார்ட்டன்ஸ் வந்து நிறைய இடத்துல வந்துட்டு நமக்கு வந்து கிடைக்குது. பாகவதத்தில், சைத்தன்ய சரிதாமிர்தத்தில், சரிங்களா, இந்த மாதிரி கிரந்தங்கள்ல நம்மளால பார்க்க முடியுது. அதில் வந்துட்டு சைத்தன்ய சரிதாமிர்தத்துலேயும் மத்திய லீலையில் 22.83ல சொல்லியிருக்காங்க. சரியா? கிருஷ்ண பக்தி ஜென்ம மூல ஹய சாது சங்க கிருஷ்ண பிரேம ஜென்மே தேகோ புன முக்கிய அங்க அப்படின்றத இந்த ஸ்லோகம். இந்த சைத்தன்ய சரிதாமிரத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, சாது சங்கா இஸ் த ரூட் காஸ் ஆஃப் கிருஷ்ண பக்தி. நம்ம வந்து கிருஷ்ணகிட்ட பக்தி பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு சாது சங்கம் அவசியம் அப்படின்னு. சரிங்களா? அந்த அசோசியேஷனில் நம்ம இருந்தோம் அப்படின்னா பிரேம பக்தியை நம்மளால் அடைய முடியும். அதுதான் மெயின் இன்க்ரீடியண்ட். பக்தியில் மெயின் இன்க்ரீடியண்ட்டு பிரேம பக்தி தான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய நம்ம வந்து சாஸ்திரத்தில் கோட் பண்ணியிருக்காங்க. இன்னும் 2-3 ஸ்லோகங்கள் நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? அதே மாதிரி வந்து நம்ம பாகவதத்தில் 1.18.13ல துலயாம லவே நாப்பி ந ஸ்வர்க ந புனர்பவம் பகவத் சங்கி சங்கஸ்ய மிருத்யானாம் கிம் உதாசிஷக அப்படின்ற ஸ்லோகம் நமக்கு இருக்கு. அதுலேயும் என்ன அப்படின்னா, டிவோட்டிஸோட அசோசியேஷன் தான் இருக்கலே டாப் மோஸ்ட். நம்ம வந்து சொர்க்கத்துக்கு போகிறதோ, சரிங்களா, இல்லைன்னா பகவானோட ஜோதியில் ஐக்கியமாகறதோ, இதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது. சரிங்களா? நம்மளுக்கு வந்து என்ன, நம்ம எதுக்கு நம்ம என்டிவர் பண்ணால் டிவோட்டிஸோட அசோசியேஷனில் இருந்து நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணி பகவானை அடையிறது. அதுதான் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அதுதான் முக்கியத்துவம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி நிறைய டிவோட்டிஸோட ப்ரேயர்ஸில் அதை நம்ம பார்க்க முடியும். குந்தி மகாராணியோட ப்ரேயர்ஸு, பீஷ்மரோட ப்ரேயர்ஸு, சரிங்களா, நம்ம பரிஷித் மகாராஜர் அவங்களும் சொல்லுவாங்க இந்த ப்ரேயர்ஸ். அதாவது 1.19.16ல் இருக்கும். என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நான் திருப்பி இந்த ஜட உலகத்தில் பிறக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு ஏற்பட்டுச்சுன்னா, அவங்க இப்போ எங்கே இருக்காங்கன்னா கேன்சஸில் இருக்காங்க. சரிங்களா? கங்கை கரையில் உட்காந்து அந்த 7 நாளில் மரணம் அப்படின்றதுக்கு தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே நிறைய சாதுக்கள்லாம் வந்திருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட சொல்கிறாங்க, நான் திரும்பி ஒரு வேளை இந்த ஜட உலகத்தில் பிறக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு இது பிராப்தம் இருக்குது அப்படின்னா, நான் வந்து என்ன விருப்பப்படுறேன்னா, எனக்கு இந்த 3 விஷயம் எனக்கு அவசியம் வேணும். கிருஷ்ணா கிட்ட நான் எப்பயுமே ரொம்ப அட்ராக்டடாக இருக்கணும். சரிங்களா? பகவான்கிட்ட. அதுக்கப்புறம் டிவோட்டிஸோட அசோசியேஷனில் இருக்கணும். அடுத்தது, சரிங்களா, ஒன்று கிருஷ்ணா கிட்ட நான் ரொம்ப அட்ராக்டடாக இருக்கணும், டிவோட்டிஸோட அசோசியேஷனில் இருக்கணும், அதுக்கப்புறம் எல்லா உயிரினங்கள்கிட்டையும் நட்பின் முறையில் இருக்கணும். இந்த 3 தான் அவங்க வந்து கேட்குறாங்க அந்த ப்ரேயரில். இன்னும் 7 நாளில் மரணம், அதுக்கு தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கேட்குற அந்த நிலை, மனநிலையில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அப்போ எதுதான் முக்கியம் அப்படின்னா, பகவான்கிட்ட எப்பயும் அட்ராக்டடாக இருக்கணும், பக்தர்களோட சங்கத்தில் இருக்கணும், எல்லா உயிரினங்கள்ட்டையும் நண்பனாக இருக்கணும். இதுதான். ஸோ இதுதான் வந்து நமக்கு அந்த என்ன சொல்கிறது, ஒரு கோர் மெசேஜ் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்த ஒரு நிலை அது. அதே மாதிரி பிரகலாத் மகாராஜரும் அவங்களோட ப்ரேயர்ஸில் சொல்லியிருப்பாங்க. 7.9.18ல் சொல்லியிருப்பாங்க, இந்த ஜட உலக கஷ்டங்கள்லேருந்து நான் வெளியில் வரணும் அப்படின்னா, நான் வந்து சாது சங்க உங்களோட டிவோட்டீஸ் லிபரேட்டட் சோல் அவங்களோட அசோசியேஷனில் நான் வந்து எப்பயுமே நான் என்கேஜ் பண்ணிக்கணும். ஏன் அந்த மாதிரி அப்படின்னா, அப்போ தான் நான் வந்து எப்பயுமே உங்களை பற்றி நினச்சிட்டு உங்களோட க்ளோரிஸை சேன் பண்ணிட்டு இருக்க முடியும் அப்படின்றத அவங்களும் சொல்கிறாங்க. சரிங்களா? அதுமாதிரி துருவ மகாராஜனும் சொல்லுவாங்க, எப்பயுமே நான் வந்து உங்களோட டிவோட்டீஸோட அசோசியேஷன் இருக்கணும், அப்போ தான் இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்லேருந்து நான் வந்து என்னை வெளியில் வர வைக்க முடியும், கண்டாமினேஷன்லேருந்து நான் வந்து பியூரிஃபை ஆக முடியும் அப்படின்றதையும் அவங்களும் சொல்லியிருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அந்த டிவோட்டிஸோட அசோசியேஷன் இருக்கும்போது நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணணுன்ற அந்த விருப்பமே வரும். சாண்டிங் பண்ணணும், அவங்க ஏகாதசி ஃபாஸ்டிங் பண்ணுறாங்களா, நம்மளும் பண்ணணும், அந்த ஆசை வரும். சரிங்களா? சீனியர் டிவோட்டிஸ் எல்லாம் பார்க்கும்போது போட்டி மனப்பான்மை கிடையாது இது. அந்த அசோசியேஷன் மேக்ஸ் நம்மளும் என்ன பண்ணும், அந்த ப்ராக்ரஸில் கொண்டு வரும்ல. இப்போ ஒரு தப்பான பழக்கம் இருக்கிறவங்க கிட்ட நம்ம பிள்ளைங்க போய் பழகும்போது அந்த பழக்கத்தை நம்மளும் பழகி பார்த்தா நல்லா இருக்குமோ அப்படின்னு தோணுமில்ல, இல்லைங்களா? அசோசியேஷன். ஸோ அது மாதிரி நம்ம டிவோட்டிஸோட அசோசியேஷனில் இருந்தோம் அப்படின்னா, அவங்க சேன் பண்ணுறாங்களா, சரி அவங்களாம் பண்ணுறாங்களே, அதில் ஏதோ இருக்குது, நம்மளும் பண்ணுவோம் அப்படின்னு. அதே மாதிரி ஏகாதசி ஃபாஸ்டிங் இருக்கணுமா, சரி நம்மளும் பண்ணுவோம். ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணணும் போல இருக்கே, சரி நம்மளும் பண்ணுவோம். அந்த மாதிரி என்னென்னா அப்புறம் பகவானோட க்ளோரிஸை கேட்குறது. சரிங்களா? ஸோ இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளை கிருஷ்ண பக்தியில் நல்லா ப்ராக்ரஸ் ஆக வைக்கும், நம்மளோட அந்த கண்டாமினேஷன் நம்மக்கிட்டேருந்து போக்கும்.
ஸோ இதுதான் வந்துட்டு ஒரு பேக் போன் அப்படின்னு சொல்லணும் பக்தியில். நான் வந்து டிவோட்டீஸோட அசோசியேஷன் இல்லாமல் நான் பக்தி பண்ணிக்கிறேன், நான் தனியாக என்னோட கிருஷ்ணன் நான், நடுவில் என்ன டிவோட்டீஸ் வேணும், பரம்பரா வேணும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னோன்னா கண்டிப்பாக ஃபால் டவுன் தான். ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ராங் இந்த மாயா சக்தி. ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி நம்ம எல்லாம் எதில் இருக்கோம், இந்த ஜட உலகத்தில் இருக்கோம் இல்லைங்களா? இதில் வந்து நம்மளுக்கு ஜட உலக விஷயங்கள் தான் நம்மளை ஈர்க்கும். அந்த வகையில் நம்ம வந்து டிவோட்டீஸோட அசோசியேஷனில் நம்ம பக்தி பண்ண முடியும். ரொம்ப ஸ்ட்ராங்கான பாயிண்ட் அது. தனியாக நம்மளால முடியாது. அதே மாதிரி விருத்தாஸ்ரர் அவங்களும் அவங்க ப்ரேயர்ஸில் சொல்லியிருப்பாங்க சரிங்களா? நான் வந்து டிவோட்டீஸோட அசோசியேஷனில் இருக்கும்போது தான் என்னால் இந்த ஜட உலக அட்டாச்மெண்ட்லேருந்து என்னைய விடுவிச்சுக்க முடியும். அதாவது ஒய்ஃபு, சில்ட்ரனு, பாடி இதுலேருந்துலாம் என்னைய விடுவிச்சுக்க முடியும் அப்படின்றத அவங்களும் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் தான் நம்ம பியூர் டிவோட்டீஸோட ப்ரேயர்ஸ்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அசோசியேஷன் ஆஃப் டிவோட்டீஸ் எவ்வளவு இம்பார்ட்டண்ட் அப்படின்றது சரிங்களா? அது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்றத பார்க்குறோம். சரி, சாது சங்கா எப்படி இருக்கணும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. நம்ம சாது சங்கன்னு பேசுகிறோம், அது எப்படி இருக்கணும், சாதுலாம் எப்படி இருக்கணும் அப்படின்னா அவங்க வந்து எனிமீஸ்லாம் இல்லாதவங்களா இருக்கணும், ரொம்ப மர்சிஃபுல்லாக இருக்கணும் சரிங்களா? ப்ரைடு, ஃபால்ஸ் ஈகோ இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும், அமைதியாக இருக்கணும். ஜடவுலக விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அமைதியாக இருக்கணும். கிருஷ்ணா ரிலேட்டடான விஷயத்தில் ரொம்ப ஆக்டிவாக இருந்தால் பரவாயில்ல சரிங்களா? அது மாதிரி அந்த டியூவாலிட்டிஸ் இல்லாமல் இருக்கணும். அது மாதிரி வேறு எந்த அட்டாச்மெண்ட்டும் இல்லாமல் பகவான் கிட்ட பக்தி அதில் மட்டும் அட்டாச்மெண்ட்டோடு இருக்கிறவங்களா இருக்கணும். இது ரொம்ப மஸ்ட்டு. ஏன்னா சாது சங்கன்ட்டு அந்த சாது சங்கோட குவாலிட்டி தெரியாமல் நம்ம போய் நம்ம அதில் இருந்துடக்கூடாது சரிங்களா? ஏன்னா நம்ம அவங்ககிட்ட தான் லேர்ன் பண்ணுறோன்னும் போது, சீனியர் டிவோட்டிஸ்டேருந்து சாதுக்கிட்டேருந்து தான் லேர்ன் பண்ணும்போது அந்த சாது எப்படி இருக்கணும், அவங்க ப்ராப்பராக இருக்கணும், ரோல் மாடலாக இருக்கணும் சரிங்களா? அந்த வகையில் எப்படி இருக்கணும்னா எனிமீஸ் இருக்கக்கூடாது, டியூவாலிட்டிஸ் இருக்கக்கூடாது, ரொம்ப மர்சிஃபுல்லாக இருக்கணும், ப்ரைடு, ஃபால்ஸ் ஈகோலாம் இல்லாமல் இருக்கணும், வேறு அட்டாச்மெண்ட் எதுவும் இல்லாமல் இருக்கணும் சரிங்களா? அவங்களோட ஒரே விருப்பம் என்னவாக இருக்கணும்னா பகவான் நாமரூப குணலீலைகளை சேன் பண்ணணும். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் மரியாதை கொடுக்க தெரியணும் சரிங்களா? ஹம்புளாக இருந்து எல்லாரையும் ரெஸ்பெக்ட் பண்ண தெரியணும். ஸோ இதெல்லாம் தான் சாதுவோட அடையாளம். சாஸ்திரம் தெரிஞ்சிருக்கணும் சரிங்களா? நம்ம இதில் கூட பார்க்குறோம்ல 4.34ல் பகவத்கீதையில் என்ன பார்க்குறோம், அதாவது நம்ம வந்து ப்ராக்ரஸ் ஆகணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு குருவை நம்ம போய் அடையணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். தத்துவத்தை பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லோகத்தில் பார்க்குறோமா? குரு எப்படி இருக்கணும், செல்ஃப் ரியலைஸ்டு சோலாக இருக்கணும், ஏற்கனவே அந்த நாலேஜ் தெரிஞ்சவங்களா இருக்கணும். அப்படிப்பட்ட குரு கிட்ட நம்ம என்ன பண்ணணும், போய் நாலேஜை லேர்ன் பண்ணணும். எப்படி லேர்ன் பண்ணணும், ஹம்பிளாக அவங்களுக்கு சேவை செஞ்சு சரிங்களா? அதுக்கப்புறம் கேள்விகள்லாம் கேட்டு நம்ம நாலேஜை வளர்த்து அந்த பாதையில் அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த பாதையில் நம்மளையும் அவங்க நல்லபடியாக கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு நம்மளும் இருக்கணும் அப்படின்றத பார்க்குறோம். அப்போ செல்ஃப் ரியலைசேஷன் அப்படின்றது மஸ்ட்டு சரிங்களா? சாது சங்கால நம்ம இருக்கிறோம் அப்படின்னா இந்த குவாலிட்டிஸ்லாம் இருந்தால் தான் நம்மளால் நல்லா ப்ராக்ரஸ் ஆக முடியும். இல்லைன்னா நம்மளுக்கு கஷ்டங்கள் தான் சரிங்களா? நம்மளால் ப்ராக்ரஸ் ஆகிறது சிரமம். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா நல்ல இந்த குவாலிட்டிஸ்லாம் இருக்கிற நல்ல சீனியர் டிவோட்டிஸோட அசோசியேஷனில் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக கிருஷ்ணாவை ப்ளீஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலையில் நம்ம வந்து பக்தியில் நம்மளை ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றது தான் சரிங்களா? அது மாதிரி யார் யாரெல்லாம் வந்துட்டு நல்லபடியாக பகவானோட நாமத்தை உச்சரித்து பகவான்கிட்ட பக்தி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், சர்வீஸ் பண்ணணும் சரிங்களா? இதுதான் நம்ம சாதுவோட அடையாளமாக பார்க்குறோம். சரி, சாது சங்கம் நல்லா டெவலப் ஆகணும் அப்படின்னா என்னென்னா உபதேசாமிர்தத்தில் 4வது ஸ்லோகத்தில் இருக்குது சரிங்களா? நதாதி பிரதி கிரிக்னாதி குக்யம் அக்யாதி பிரயச்சதி அப்படின்ற ஸ்லோகத்தில் இருக்குது. என்னென்னா பிரபுபாத் ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க அந்த ஸ்லோகத்தில். ஒரு பிஸ்னஸ்மேன் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க பிஸ்னஸ் நல்லா செழிப்பாக வளரணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நல்லா அவங்க கூட பிஸ்னஸ் பண்ணுறவங்கள கூப்பிட்டு ஒரு அசோசியேஷன் ஏற்படுத்துவாங்க இல்லையா? ஒரு ஹோட்டலில் மீட் பண்ணுறதுக்கான ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து இது சாப்பாடு ஆர்டர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கிஃப்ட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பிஸ்னஸில் என்னென்னலாம் பண்ணால் நல்லா முன்னேறலாம் அப்படின்ற அந்த டிஸ்கஷனும் அதில் இருக்கும். இதானே இருக்கும். ஒரு பிஸ்னஸ் நல்லா ஃப்ளரிஷ் ஆகணும்னா ஒரு அசோசியேஷன் தேவைப்படும். அந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் வருவாங்க. நல்லா
ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணுற பிஸ்னஸ்மேன்லாம் கூப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஃபுட்டெல்லாம் கொடுப்பாங்க, அவங்களுக்கு gift எல்லாம் கொடுப்பாங்க. அவங்ககிட்ட பேசி அந்த ரகசியங்கள்லாம் தெரிஞ்சுப்பாங்க இல்லைங்களா? ஸோ இதை தான் பிரபுபாத் அதுலேயும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி சாது சங்கா அப்படின்றதுல நம்ம வந்து எப்பயுமே அந்த gift பரிமாறிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பிரசாதம் நம்மளும் கொடுக்கறது, நம்மளும் அக்செப்ட் பண்ணிக்கிறது, நல்ல சீனியர் டிவோட்டிஸ்ட்டு அவங்க எப்படிலாம் வந்து ப்ராக்ரஸ் ஆகுறாங்க அப்படின்றத அந்த விஷயங்கள்லாம் பக்தியில் எப்படி முன்னேறணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறது. இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த 6 விஷயங்கள் நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கும்போது, அந்த சாது சங்கம் வந்து நல்லா ஃப்ளரிஷ்டா இருக்கும். சரிங்களா? கிருஷ்ண பக்தியில நல்ல முன்னேற்றத்தோட இருக்கும். அதுவும் ரொம்ப கான்ஃபிடென்ஷியலான விஷயம்ன்றதுனால, நம்மளுக்கு தெரியணும். இவங்க கிட்ட நம்ம வந்து பக்தியில நம்ம வந்து அசோசியேஷன்ல இருந்தோம்னா, நம்ம சேஃபா இருப்போம். என்கிட்ட உள்ள குறைய அவங்களுக்கு போக்க தெரியணும். அதே மாரி அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த எனக்கு சொல்ல தெரியணும். அதே மாரி நம்பளும் இருக்கணும். நம்பள்கிட்ட வரவங்க கிட்ட அவங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தா அத போக்க தெரியணும். அதே மாரி நம்மளுக்கு தெரிஞ்ச அந்த டெக்னிக்ஸ் வந்து சாண்டிங் நல்லா பியூரா பண்றது எப்படி? அப்புறம் வந்து ஏகாதசி ஃபாஸ்டிங் நம்ம இன்னும் எப்படி நல்லா பண்ணலாம்? சரிங்களா? இந்த மாரி விஷயங்கள்லாம் நமக்கு தெரிஞ்சத அவங்களுக்கு நம்ம சொல்லிக் குடுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு அசோசியேஷன்ல நம்ம இருந்தோம்னா, கண்டிப்பா ஃப்ளரிஷ்டா இருக்க முடியும். சரிங்களா? ஸோ இது மஸ்ட்டு. இந்த 6 விஷயமே நம்ம வந்து சாது சங்கால பண்றது. அதே மாரி இந்த சாது நம்பளும் சாதுவா இருக்கோம். அதே மாரி நம்மளும் சாது சங்கால இருக்கோம். நம்ம கூட இருக்கிற சாது. அவங்கலாம் எப்படி இருக்கணும்னா, கண்டிப்பா இந்த விஷயம்லாம் இருக்கணும். எனிமிட்டி இருக்கக்கூடாது, மெர்சிஃபுல்லோட இருக்கணும், ப்ரைட் இருக்கக்கூடாது, ஃபால்ஸ் ஈகோ இருக்கக்கூடாது. மெட்டீரியல் விஷயத்த பொறுத்தவரைக்கும் சைலன்ட்டா இருக்கணும். எந்தவித அட்டாச்மெண்ட்டும் இருக்கக்கூடாது. சரிங்களா? அப்பதான் நம்மளால பக்தி நல்லா பண்ண முடியும். அது மாரி வைஷ்ணவா நாமரூப குணலீலைகள்ல நல்லா டெடிகேட்டடா இருக்கணும். அவங்களுக்கு நம்ம சேவை பண்ணணும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் சாது சங்கா அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம் இதுவரைக்கும். ஸோ இந்த மாரி சாது சங்கால இருந்தோம்னா நம்மளுக்கு என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா, ஸ்பிரிச்சுவலா நம்ம அவேக்கன் ஆவோம். ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கிற கிருஷ்ண பக்தி நம்ம கிட்ட நல்லா துளிர் விடும். சரிங்களா? ஏற்கனவே இருக்கிற பக்தி தான். ஆனா கண்டாமினேட் ஆயிருக்கு இந்த ஜட உலகத்துல. இல்லைங்களா? நம்மளுக்கு மறந்துருக்கும். நம்மலாம் டிவோட்டி ஆஃப் கிருஷ்ணான்றதே. அது நல்லா துளிர் விட்டு வளர ஆரம்பிக்கும். இந்த மாரி என்ன சொன்னேன்? நல்ல சாது சங்கா, அந்த சாது சங்கால நல்ல நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் பகிர்ந்துக்கணும். சரிங்களா? தெரிஞ்ச விஷயத்த சொல்லணும். அதே மாரி நம்மகிட்ட இருக்கிற தப்புக்களையும் சரி பண்ணிக்கணும். அதே மாரி நம்மகிட்ட இருக்கிறவங்கள்ட்டயும் நம்ப இருக்கணும். ஸோ இந்த மாரி அதாவது உபதேசாமிர்தத்துல 4வது ஸ்லோகத்தின் படி இருந்தோம் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற அந்த ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் பகவானுக்கு பக்தி பண்ற விஷயங்கள்லாம் நமக்கு நல்லபடியா வரும். நம்ம பியூரிஃபை ஆவோம் நல்லபடியா. கைடன்ஸ் நல்லபடியா நம்மளுக்கு கிடைக்கும். சீனியர் டிவோட்டீஸ் கிட்ட இருந்து இந்த மெட்டீரியல் விஷயங்கள்லேருந்து நம்ம வந்து வெளியில ஈஸியா வர முடியும். 7.14 ஸ்லோகத்துல சொன்ன மாரி தெய்வீ மிகேஷ குணமயி அந்த ஸ்லோகத்துல. இது ரொம்ப கடினமானது இந்த ஜட உலக ஓஷன்லேருந்து கஷ்டங்கள்லேருந்து வெளியில வருது. பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து. அந்த வகையில நம்மளால சாது சங்கத்தின் மூலியமா பகவான் கிட்ட பக்தி பண்ணி நம்மளால ஈஸியா வெளியில வர முடியும். அதே மாரி நம்மளுக்கு பகவான்ட்ட போகணுன்ற ஆசை ஏற்படும். சாது சங்கால உண்மையிலேயே ஒருத்தவங்க என்டிவர் பண்றாங்க. நான் வந்து கோலோகம் போகணும் இந்த பிறவிலே அப்படின்றவங்க கூட நீங்க வந்து அசோசியேஷன் வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கும் அந்த ஆசை வரும். நானும் கோலோகம் இந்த பிறவிலே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களோட ஃபோக்கஸ் ஃபுல்லா அதில தான் இருக்கும். வேற எதுலயும் இருக்காது. சரிங்களா? அது மாரி மியூச்சுவலா என்கரேஜ் பண்ணிக்கணும். நல்லா. அதுவும் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். சரிங்களா? நல்ல சாது சங்கத்தில. பாத் ஆஃப் லிபரேஷன் ஓப்பன் நம்ம எல்லாருக்கும். சரிங்களா? ஸோ அதனால சாது சங்கால இருக்கிறதுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம பக்தி பண்ணணும். நம்ம நெறைய பேர் இங்க இருக்கோம். எத்தனை பேருக்கு இந்த பிறவிலே கோலோகம் போகணும்? அப்படின்றத ஒரே தடவ நம்மளே கேட்டுக்கணும் கொஸ்டின. அப்ப அதுக்கு என்ன வேணுமோ அத மட்டும் பண்ணணும். சரிங்களா? அதுதான் நம்ப பார்க்கறது. ஸோ இந்த மாரி நம்ம வந்துட்டு அசோசியேஷன் டிவோட்டீஸோட அசோசியேஷன்ல இருக்கணும். இது மாரி நெறைய இருக்கு. பாகவதத்துல, சைத்தன்ய சரிதாமிர்தத்துல, சாஸ்திரங்கள்ல பகவானுக்கு நம்ம பக்தி பண்ணணும்னா, அசோசியேஷன் ஆஃப் டிவோட்டீஸ் நம்மளுக்கு மஸ்ட்டு அப்படின்றது. அததான் இஸ்கான் வந்து நல்லபடியா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரி பிரபுபாத்தோட கைடன்ஸ்ல அ ராமேஷ்த பிரபுஜியும் மேங்களூர் இஸ்கான்ல நமக்கு ப்ரொவைட் பண்றாங்க சாது சங்காவ. ஹரே கிருஷ்ணா. ஆ இதுல வந்து ஸ்டோரியும் ஒண்ணு இருக்கு. ஆனா அந்த ஸ்டோரி வந்து உங்க எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச ஒரு ஸ்டோரி தான். மிருகாரி த ஹண்டர் அப்படின்ற ஸ்டோரி. அவங்க வந்து ரொம்ப இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அ மிருகத்தெல்லாம் வந்துட்டு குத்துயிரும், கொலையுருமா பண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப நம்ம பார்த்தோம்ல, இந்த சாது சங்கா அசோசியேஷன்னு. அதுல வந்து இந்த மிருகாரி த ஹண்டர் வந்து ரொம்ப வந்துட்டு குத்துயிரும், கொலையுருமா பண்ணிட்டு இருப்பாங்க. சரிங்களா? சாகவே அடிக்க மாட்டாங்க. ஆனா அது வந்துட்டு நரக வேதனையில அது
செத்திருந்தா பரவாயில்ல, அந்த மாதிரி அதை வந்துட்டு கொடூரமா பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப நாரதர் அந்த பக்கம் வருவாங்க, பார்த்துட்டு ரொம்ப அவங்களுக்கு வந்துட்டு வித்தியாசமா இருக்கும். நீ ஏன் இப்படி பண்ற? ஒன்னா அதை அழிச்சிடு, இல்லைன்னா வந்துட்டு அது ஒண்ணுமே பண்ணாது, ஏன் இந்த மாதிரி பண்ற அப்படின்னு. அப்போ இந்த சேஜ் அவங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறாங்க அந்த ஹண்டரு. அப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சரி அந்த சேஜ் கிட்ட இருக்கிற அந்த ஒரு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான். சரிங்களா? ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் சொல்ல முடியாது. அந்த கொஞ்சம் அசோசியேஷன் தான். நாரதரோட ஒரு கிடைச்ச அந்த கொஞ்சோண்டு அசோசியேஷன்ல அவங்க சொன்னத அப்படியே ஃபாலோ பண்ணாங்க. "நீ வந்து இதெல்லாம் பண்ணாத இனிமே. நீ வந்து இந்த மாரி தனியா ஒரு குடில்ல நல்ல கிருஷ்ண பக்தி பண்ணு, துளசி ஆரத்தி எல்லாம் பண்ணு" அப்படின்றத சொன்னாங்க. அப்படியே அந்த அசோசியேஷனோட பெனிஃபிட்னால அவங்க என்ன பண்றாங்க, நல்லபடியா பக்தி அவங்க பண்றாங்க. அப்போ அவங்களோட அந்த அதுவரைக்கும் செஞ்ச பாவங்கள்லாம் கூட அந்த பக்தியில தொலையுது. அதுக்கப்புறம் அவங்க அவ்வளோ பெரிய கிரேட் டிவோட்டி ஆகுறாங்க. நாரதர் வந்து ஒரு நாள் அவங்கள வந்து பார்க்கறதுக்கு வராங்க, பர்வதாமுனி கூட. அப்போ வந்து இவங்க வந்து அ இவங்கள பார்க்குற அந்த நிலை ஃபர்ஸ்ட் எப்படி பார்த்தாங்க? மிருகத்தலாம் கொஞ்சம் அது சிரமப்படுத்துனாங்கன்ற பார்த்தோமா, இப்போ வந்து அவங்கள சுத்தி இருக்கிற அனிமல்ஸ் எதுவுமே அவங்கள பார்த்து பயப்படல. அதேமாரி அது எல்லாமே ஒண்ணோட ஒண்ணு அன்போட இருக்கிற ஒரு நிலையும் அவங்களால பார்க்க முடியுது. ஸோ சாதுன்றது அதுதான். சரிங்களா? அ நம்ம வந்து தமோ குணத்தில இருந்தாலுமே, ஒரு டிவோட்டீஸோட அசோசியேஷன் கிடைச்சதுன்னா, நம்ம நல்ல ஒரு டிவோட்டியா நம்மளால ஆக முடியும். அந்த மாரி நம்ம டிவோட்டியா இருக்கும்போது, நம்மள சுத்தி இருக்கிற இடமும் அ ரொம்ப ப்ளசன்ட்டா இருக்கும். எந்த ஒரு எனிமிட்டி அந்த இதெல்லாம் இல்லாம, ரொம்ப நல்லபடியா இருக்கும் அப்படின்றது தான். ஏன்னா எல்லா இடத்துலயும் நம்ம பார்க்கறது என்னன்னா, கிரந்தங்கள்ல எங்கெல்லாம் பியூர் டிவோட்டீஸ் இருக்காங்களோ, அங்கெல்லாம் அனிமல்ஸ் கூட அந்த எனிமிட்டி இல்லாம தான் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? எல்லாமே வந்துட்டு ஃப்ரெண்ட்லியா இருக்கு அப்படின்னு. ஸோ அந்த வகையில வந்து சாதுவோட பவர்ன்றது அதுதான். சரிங்களா? ஸோ அப்போ வந்துட்டு நாரதர் பார்த்துட்டு, "நீ வந்து நல்லபடியா பக்தி பண்ணிட்ட. நீ கோலோகம் போறதுக்கு நீ எலிஜிபிலிட்டி உனக்கு கிடைச்சிருக்கு" அப்படின்றத சொல்லுவாங்களாம். ஸோ அந்த மாரி நம்மளுமே நம்ம என்ன தவறுகள் பண்ணோம் நமக்கு தெரியாது. நல்லபடியா சாதுக்களோட சேர்ந்து பக்தி பண்ணுவோம். நல்லபடியா நம்ம பாபங்கள்லாம் தொலையட்டும். பகவான்ட்ட பக்தி நல்லா பெருக்கெடுக்கட்டும். நம்ம பகவானை இந்த பிறவிலே கோலோகம் போகணும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனையோட நம்ம இந்த செஷன அம் கன்க்ளூட் பண்ணுவோம். ஆனா இதுக்கப்புறம் இன்னும் சாங்ஸ்லாம் இருக்கு. அதெல்லாம் அவசியம் நீங்க கேட்கணும். ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி, நீங்க பஜன் हरे कृष्णा माता जी, ஹரே प्रणाम माता जी। பிரணாம் மாதாஜி. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। देव जागो देव जागो, गौर चांद बोले, कोटा निद्र जावो माया, पिशाचीर खोले। देव जागो गौर चांद बोले, कोटा निद्र जावो माया, पिशाचीर कोले। वदीबो बोलिया इसे, संसार बितारे, विरी बोलिया रोहिले तुम्हें, अविद्यार बारे, तोमारे लोईटे अमी कोईनो अवतारा, आमी बिना बंधुआरा के आची तोमारा। येनेची औषधी माया नसीबार लागी, हरि नाम महा मंत्रा लावो तुम्ही मागी। भगति विनोदा प्रभु चरणे परिया, सेई हरि नाम मंत्रा लोईटे मगिया। भगति विनोदा प्रभु चरणे परिया, सेई हरि नाम मंत्रा लोईटे मगिया। जीव जागो
गौर चांद बोले कोटा निद्र जाओ माया पिशाचीर कोले। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माताजी। இந்த பாடல் அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல பக்தி வினோத தாகூர் அவர்களால் பாடப்பட்ட இந்த பாடல் நம்முடைய அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் ஸ்தாபகர் தெய்வ திரு அபய்சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவினுடைய குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி பிரபு அவர்களுடைய பிரபுபாதாவினுடைய தந்தையர். இவர் சிறந்த ஆன்மீகவாதி. கௌரங்கர், அதாவது பகவான் சைத்தன்யருடைய பக்தி இயக்கத்தை, ஹரிநாம சங்கீர்த்தனத்தை, ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை மூளை முடுக்குகளில் எல்லாம் போய் போதித்தவர். சிறந்த ஒரு ஆன்மீகவாதி. பகவான் சைத்தன்யருடைய இருப்பிடத்தை, அவர் பிறந்த இடத்தை கூட கண்டுபிடித்தவர். மிகச்சிறந்த பக்தர். அவர் கௌரங்கர் அழைக்கின்றார் என்று இந்த பாடல்ல ரொம்ப அழகா பாடியிருக்காரு. கௌரங்கருடைய பாடல்கள் மூலமாக பக்தி ஹரிபக்தியை உலகம் முழுவதும் பரப்பிய ஒரு ஆசான் இவர். அவர் சொல்ற இந்த பாடல் பொருள் மட்டும் சொல்லிடுறேன் மாதாஜி. கௌரங்கர் அழைக்கிறார். கௌரங்கர் யாரு? பகவான் சைத்தன்ய மகாபிரபு. பொன்னிற மேனியும் ஸ்ரீமதி ராதாராணியினுடைய பிரேம பக்தியையும் கொண்டு பகவான் கிருஷ்ணரே சைத்தன்யராக அவதரித்தார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். பக்தராக அவதரித்து அந்த பக்தியை உணரணுங்கிறதுக்காக பகவான் இந்த உலகில் தோன்றி ஹரிநாம சங்கீர்த்தனத்தை சைத்தன்யர் பரப்பினார். இந்த பாடல்ல இவர் பாடி இருக்கிறாரு பக்தி வினோத தாகூர் அவர்கள். கௌரங்கரை அழைக்கிறார். யாரை அழைக்கிறார்? நம்மை போன்ற ஜீவராசிகளை அழைக்கிறாரு. எதுக்காக அழைக்கிறாரு? உறங்கும் ஆன்மாக்களே விழித்து கொள்ளுங்கள், உறங்கும் ஆத்மாக்களே விழித்து கொள்ளுங்கள். தூங்கிட்டு இருக்கோம் நம்ம எல்லாம். நம்ம மறந்து நமக்குள்ள இருக்கக்கூடிய பகவான் உணர்வை, கிருஷ்ண உணர்வை மறந்து தூங்கிட்டு இருக்கோம். எப்படி தூங்கிட்டு இருக்கோம்? நீங்கள் மாயை என்னும் பிசாசின் மடியில் நீண்ட நேரம் உறங்கி விட்டீர்கள். ரொம்ப நேரம் உறங்கிட்டாங்க, நீங்க எழுந்துறீங்க அப்படின்னு சொல்றாரு ஜீவஜாகோங்கிற இந்த வரியில. அடுத்து என்ன சொல்றாருன்னா, இவரு கௌரங்கர் சொல்றாரு, நீங்க இந்த உலகத்துக்கு வந்தப்ப எப்படி வந்தீங்க? எம்பெருமானே, நான் உண்மை நிச்சயமாக வழிபடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தானே இந்த உலகத்துக்கு வந்தீங்க. ஆனா இங்க வந்த பிறகு உங்களுடைய வாக்குறுதியை மறந்து அறியாமையில் உள்ளீர்களே, ஏன் அப்படின்னு கேக்குறாரு. அப்போ நான் எதுக்கு இங்க வந்தேன் இந்த உலகத்திற்கு? உங்களை காப்பதற்காகவே நான் அவதரித்துள்ளேன். என்னை தவிர உங்களுக்கு வேறு நண்பர்கள் யாரேனும் உளரோ அப்படின்னு கேட்கிறாரு. என்னை தவிர யார் இருக்காங்க? ஏன்னா நீங்க எல்லாம் அறியாமை என்னும் இருளை அகற்ற இதயம் என்னும் வானில் ஒளிரும் சூரியனை போல கிருஷ்ணரின் ஒரு இனிய ஜீவராசிகள். நீங்க உங்கள் அனைவருக்கும் நன்மை அளிப்பதற்காகத்தான் இந்த உலகத்திற்கு நான் வந்திருக்கேன். உங்ககிட்ட இருக்கக்கூடிய அறியாமையாகி அந்த மாயையை அழிக்கக்கூடிய ஒரு மருந்து கொண்டு வந்திருக்கேன். என்ன மருந்து தெரியுமா? அந்த மருந்து இந்த ஹரிநாம மகாமந்திரம். இதை நான் வேண்டுமளவு உங்களுக்கு வழங்குவேன், நீங்க வேண்டி பெற்று கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு இந்த பாடல் மூலமாக. இந்த பாடலை பாடிய பக்தி வினோத தாகூர் என்ன சொல்றாரு? கௌரங்கரின் தாமரை திருவடிகளில் விழுந்து அந்த ஹரிநாம மகாமந்திரத்தை வேண்டி பெறுகிறான். யாரு? பக்தி வினோத தாகூர். கௌரங்கருடைய தாமரை திருவடிகளில் விழுந்து அவர் ஹரிநாம மகாமந்திரத்தை வேண்டி பெறுறாரா. ஆகவே இந்த ஹரிநாம மகாமந்திரமாகிய ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே
ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நாமும் இந்த மகா மந்திரத்தை பெற்று பகவானிடம் செல்வதற்கான முயற்சியில் ஈடுபடுவோமாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ பிரபுஜி. தேங்க்யூ. ஏதாவது தப்பா சொல்லியிருந்த மன்னிச்சுக்கோங்க. ரொம்ப அழகா வந்துட்டு பஜன் பண்ணிருக்கீங்க, அழகா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கீங்க மாதாஜி. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே தேங்க்யூ. ப்ளீஸ் ஆயிருப்பாங்க ஆச்சாரியர்கள்லாம். ஹரே கிருஷ்ணா. சுலக்ஷனா மாதாஜி, நீங்க பஜன் பண்றீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம் மாதாஜி. இது ஒரு வைஷ்ணவா சாங் நான் பாட போறது. அது கிருஷ்ணனுக்கும் ராதாக்கும் உள்ள தமிழ்ல உள்ள பிரேம பத்தி சொல்றது. ஹரி சொல்றார், ராதா கிருஷ்ணாவோட இதயத்துல இருக்கா. ஹரி ராதாவோட ஹிருதயத்துல இருக்கா. அப்புறம் சொல்ற ராதா விருந்தாவனத்திலயும் கிருஷ்ணாவும் ராதாவும் விருந்தாவனத்துல இருந்துட்டு இருக்கா. ராதாவோட பியோர் லவ் கிருஷ்ணாக்கு, கிருஷ்ணனுக்கு ராதா கிட்ட பியோர் லவ். அத பத்தி சொல்றது. அத பத்தி ஒரு பாட்டு. இது பாடட்டா மாதாஜி? அவசியம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண பிரேம மயி ராதா அப்படின்னு பாட்டு. கிருஷ்ண பிரேம மயி ராதா, ராதா பிரேம மயோ ஹரி, जीवने निधने नित्यं, राधा कृष्ण गतिर्मम, कृष्णस्य द्रविणं राधा, राधाय द्रविणं हरिः, जीवने निधने नित्यं, राधा कृष्ण गतिर्मम, कृष्ण प्राणमयी राधा, राधा प्राणमयो हरिः, जीवने निधने नित्यं, राधा कृष्ण गतिर्मम, कृष्ण द्रवमयी राधा, राधा द्रवमयो हरिः, जीवने निधने नित्यं, राधा कृष्ण गतिर्मम, कृष्ण गेहे स्थिता राधा, राधा गेहे स्थितो हरिः, जीवने निधने नित्यं, राधा कृष्ण गतिर्मम, कृष्ण चित्त स्थिता राधा, राधा चित्त स्थितो हरिः, जीवने निधने नित्यं, राधा कृष्ण गतिर्मम, नीलाम्बरधर राधा, पीताम्बरधरो हरिः, जीवने निधने नित्यं, राधा कृष्ण गतिर्मम, वृन्दावनेश्वरी राधा, कृष्ण वृन्दावनेश्वरः, जीवने निधने नित्यं, राधा कृष्ण गतिर्मम, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी.
ஹரே கிருஷ்ண மதுச்சி. ரொம்ப ப்ளசன்ட்டா இருந்தது. நீங்க 2 பேருமே அழகா பாடுனீங்க. அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் குடுத்தீங்க ரியலைசேஷனுக்காக. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. பிரணாம் மாதாஜி சகல ஹரே கிருஷ்ணா. அவரோட அனுகிரகம். யாருக்கும் எதுவும் சொல்லணும் அப்டின்னா